ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் நவேஸ் ஒன் டே வியூ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோன்றது ஒரு சின்ன ரீக்காக பார்க்கலாம். லாஸ்ட் டைமாக என்னுடைய வீடியோவில் மின்ட் பற்றியும் மின்ட்டோட ரெசிபீஸ் பற்றியும் மின்ட்டோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க அதோடய லிங்க்கை என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ சேனலை தடவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது மார்னிங் க்ளோரி செடி. நான் லாஸ்ட் டைமாக சொல்லியிருந்தேன், இதில் ஒரு பூ பூக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ஒரு சின்ன பூ பூத்திருந்தது. இந்த செடியை மெயினாக ஒரு டெக்கரேட்டிவ்க்காக வீட்டில் வளர்ப்பாங்க. ஸோ இது அப்படியே கிளைம் பண்ணி போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதில் பூக்கும்போது நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி காலையில் சன்ரைஸ் ஆகும்போது இது பூக்கும், மதிய நேரத்துக்குள்ளே அது சுருங்கிடும். ஸோ அதனால தான் அதுக்கு பேர் மார்னிங் க்ளோரி. இன்றைக்கி நம்ம சிக்கன் யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி சிக்கன் லெக் குவார்ட்டர்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அது பார்த்திங்கன்னா 18 கிராம்ஸ் ப்ரோட்டீன் இதில் இருக்குது. இது நான் இந்த சிக்கன் மோஸ்ட்லி ப்ராய்லர் சிக்கன் தான். ஸோ அதோடய ஃப்ளெஷ்ஷு குவான்டிட்டி ஆஃப் ஃப்ளெஷ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ளெஷ் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இதை முதல்ல யூஸ் பண்ணும்போது நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லீவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்லீவ் பண்ணும்போது மசாலாஸ்லாம் உள்ளே இறங்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. இன்றைக்கி என்னுடைய சமையல் வீடியோவில் முதல்ல பார்க்குறது ப்ராக்கலி யூஸ் பண்ணி செய்கிற ஒரு சிக்கன் குருமா பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஆனியன்ஸை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கப்பு ப்ராக்கலியும் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வதக்கிட்டு நான் யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். சிலர் குருமா கொதிக்கும் போது இந்த ப்ராக்கலி சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி வதக்கிட்டு சேர்க்க போகிறேன். அது கூடவே ஒரு கப்பு தக்காளியும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த குருமாவுக்கு தேவையான சால்ட்டும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மெயினாக அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூளும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் நல்ல ஸ்பைசியான சில்லி பவுடர் நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஜீரகத்தூளும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி நான் 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடர் நான் சேர்த்துக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான். இது நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ் நல்லா இருக்குன்றதுக்காக நான் சிக்கன் மசாலா பவுடர் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான தண்ணியும் இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸோ இது வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம லெக்ஸ் தனியாக தைஸ் தனியாக கட் பண்ணி ஸ்லீவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் பீஸை அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட போகிறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு சைடு வெந்திருந்தது. ஸோ அதனால் வந்து இன்னொரு சைடு நான் திருப்பி போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறமா இந்த குருமாவுக்கு கொஞ்சம் போல் தேவையான அளவு தண்ணியும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம இன்னொரு வாட்டி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வந்து இந்த சிக்கனில் வந்து ஏறுற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து மசாலாவுக்கு தேவையான இந்த குருமாவுக்கு தேவையான விழுதை நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு வந்து நான் 1 கப் தேங்காய் எடுத்துக்கிறேன். அது கூடவே வந்து 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 கேஷ்யூஸ் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ரொம்ப ஸ்பைசியான சில்லி பவுடர் யூஸ் பண்ணனால நான் இன்றைக்கி வந்து பெப்பர் எடுத்துக்க போகிறேன். ஸோ அது மாதிரி 1 டீஸ்பூன் பெப்பர், அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த கறியில் வந்து இந்த குருமா இந்த விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்த்து இருக்கிறதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த குருமா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்தாலே போதும். ஸோ சூப்பரான ப்ராக்கோலி சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது மெயினாக சப்பாத்தி கூடயோ இல்லை ரைஸ் கூடயோ சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ப்ராக்கோலியில் இருக்கிற அந்த சத்துமே அந்த குருமாவில் இருக்கும். ஸோ நீங்கள் அது வந்து இது கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த ப்ராக்கோலியோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து ஓவன் பேக்டு சிக்கன் ரோஸ்ட். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் வந்து நான் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன், 1 டீஸ்பூன் ஸ்பைசியான சில்லி பவுடர், அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து சிக்கன் பவுடர் எடுத்துக்கிறேன், சிக்கன் மசாலா பவுடர் எடுத்துக்கிறேன். அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இது கூட எடுத்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு சால்ட் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே நான் ஒரு லெமன் எடுத்துக்க போகிறேன். ஸோ அந்த நல்லா ஜூஸ் புழிஞ்சு இது கூட சேர்த்துக்கோங்க. லெமன் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட லம்ஸே இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற லெக்ஸும் தைஸும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது இந்த மசாலா வந்து நல்லா கோட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மெயினாக வந்து இந்த ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா மசாலா வந்து உள்ளே நல்லா ஏறணும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 1/2 அன் ஹவர் வந்து மேரினேட் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து சிக்கனுக்குள்ளே கோட் ஆகிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் இது கூட சேர்த்துக்கிறேன். ஸோ எண்ணெய் சேர்க்கும் போது அந்த மசாலா வந்து நல்லா ஒரு சைடு வந்து நல்லா ஏறும். அதே சமயம் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஓவனில் பேக் பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதை 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ட்ரேயில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த ப்ரொசீஜர் வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா நீங்கள் வந்து ட்ரேயில் தானே யூஸ் பண்ண போகிறீங்க. ஆனால் அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாது. ஏன்னா பேக்கிங் ட்ரேயில் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி இது சேஃப் கூட. அதே மாதிரி நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை வந்து இந்த பேக்கிங் ட்ரேயில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நான் இந்த மாதிரி கோட் பண்ணி வச்சதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ முதல்ல பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணணும். ஸோ அதனால் அந்த ப்ரீஹீட்டிங் நான் இப்போ பண்ண போகிறேன். அதை வந்து நான் 425 degrees நான் வந்து செட் பண்ண போகிறேன். ஸோ ப்ரீஹீட் பண்ணுறது கிட்டத்தட்ட 10 minutes ஆகும். ஸோ 10 minutes ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து ப்ரீஹீட்டட் லைட் வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரீஹீட் ஆகிடுச்சு. ஆனதுக்கப்புறமா நான் வந்து இந்த ட்ரேயை வந்து நான் ஓவனுக்குள்ளே வந்து நான் வந்து வச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். நான் அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஆனதுக்கப்புறமா உடனே எடுத்துடாதீங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி எடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கொஞ்ச நேரம் சூடு கம்மியானதுக்கப்புறமா வந்து ஒரு க்ளவுஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். ஸோ சூப்பரான ஓவன் பேக் சிக்கன் ரெசிபி தயாராகிடுச்சு. அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து காஸ்கோ ஷாப்பிங். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து காஸ்கோ ஷாப்பிங் வந்திருந்தோம். ஸோ அங்கே உள்ளே போய் பார்க்கலாம் எப்படின்னா இருக்குன்றது. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிறைய துணி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஸோ சாட்டர்டே சண்டேனால இன்றைக்கி நிறைய கூட்டம் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் எல்லாருக்குமே லீவ் இருக்கிறனால எல்லாருமே வந்து ஷாப்பிங் பண்ண வருவாங்க. இது காஸ்கோங்கிறது வந்து ஒரு ஹோல்சேல் மார்க்கெட். அதனால் வந்து இங்கே மெயினாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸாக இருக்கட்டும், ஒரு ஷர்ட்டாக இருக்கட்டும், ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸாக இருக்கட்டும், கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி இங்கே க்ராசரி ஐட்டம்ஸும் நிறைய வாங்க வருவாங்க. வாங்க ஒரு சின்ன காஸ்கோ டூர் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு மெயினாக பார்க்கணுன்னா நீங்கள் காஸ்கோ ஷாப்பிங்கில் நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்க்குறீங்களா, எல்லாமே தெரியும். ஸ்டவ்லேருந்து, டிஷ்வாஷர்லேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே புது புது மாடலு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதில் டோருக்குள்ளே இன்னொரு டோர் இருக்கிற மாதிரி. ஸோ இப்போ பார்க்குறது வந்து அவுட் டோரு. அதுக்கு உள்ளே வந்து இன்னொரு டோரும் இருக்குது, அது ஸ்டோர் பண்ணுற மாதிரி. ஸோ வெளியில் வந்து சின்ன டோரில் வந்து இந்த மாதிரி ஜூஸு பாட்டில்ஸு அது மாதிரிலாம் வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுதான் வந்து ரீசெண்ட் மாடல் ஆஃப் ஃப்ரிட்ஜு. ஸோ அதே மாதிரி வந்து கீழே ட்ரே, அதுக்கப்புறமா வந்து மெயின் ஃப்ரீசரும் கீழே இருக்குது. ஸோ அந்த ப்ரெஸ் பண்ணால் நீங்கள் வந்து ஜூஸ் பாட்டில்ஸோ இல்லை வந்து தண்ணி பாட்டிலோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம வேறு ஐட்டம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதான் நாக் டாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. டபுள் டோர் இருக்கிறனால நம்ம நாக் டாய்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக பார்க்குறது வந்து வாஷிங் மிஷின். இதுவுமே வந்து வாஷர் வித் ஸ்டீம், ஃப்ரண்ட் வாஷர் வித் ஸ்டீம் இருக்குது. ஸோ அந்த மாடல் ஆஃப் வாஷரும் ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ண வாஷர் அண்ட் ட்ரையர் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட விலை வந்து $1400. அதுக்கப்புறமா இது வந்து இண்டக்ஷன் பேஸ்டு ஸ்டவ்வு. கீழே வந்து ஓவன் இருக்குது, மேலே வந்து மைக்ரோவேவ் இருக்குது. இதெல்லாமே சேர்த்தே வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வென்டிலேட்டரும் இருக்குது மேலே. ஸோ ஓவன்லேயே மைக்ரோவேவ் ஓவன்லேயே வென்டிலேட்டர் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்து இதில் வந்து மேலே ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. டோருக்கு பதிலாக மேலே ஒரு ஸ்க்ரீன் இருக்குது வெளியில். ஸோ அந்த ஸ்க்ரீனில் வந்து நமக்கு ஃபேமிலி ஃபோட்டோஸோ இதில் மாதிரி என்னென்ன இருக்குன்றத இந்த மாதிரி ஃபோட்டோ மாதிரி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ டச் ஸ்க்ரீனு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ
அடுத்ததாக வந்து மேட்ரஸ் இருந்தது. ஸோ மேட்ரஸ் மாடல் வச்சுருக்காங்க, உங்களுக்கு எந்தெந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததாக வந்து பார்க்குறது வந்து ஒரு வாட்டர் ப்யூரிஃபையர், அதுவுமே நல்லா இருந்தது. இதோட மெயின் பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வெயில் காலத்துக்கும் சரி குளிர்காலத்துக்கும் சரி நமக்கு வந்து தண்ணி வந்து ஹாட் வாட்டரும் தேவையாக இருக்கும், கோல்ட் வாட்டரும் தேவையாக இருக்கும். அதேமாதிரி ரூம் டெம்பரேச்சர் வாட்டரும் இருக்குது. ஸோ அது ஆல் 3 ஆப்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ அதுவுமே இங்கே சேல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ பார்க்குறதெல்லாம் வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் தான். ஸோ கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ், அதே மாதிரி ஸ்டோரேஜ் பின்ஸ், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற ஐட்டம்ஸ், அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ப்யூரிஃபையர். நாங்கள் இங்கே வந்ததே வந்து வாட்டர் ப்யூரிஃபையர் வாங்குறதுக்காக தான். ஸோ அது வந்து வாட்டர் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி ஜார் மட்டும் தனியாக வாங்கினீங்கன்னா ஸோ இது கூட அட்டாச்சு ஃபில்டரும் இருக்கும். ஸோ இதோடைய விலை வந்து $20. நாங்கள் வாங்க வந்தது வந்து ஒன்லி ப்யூரிஃபையர் மட்டும் தான் வாங்க வந்தோம், ஃபில்டர் மட்டும் தான் வாங்க வந்திருந்தோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து வாட்டர் ஃபில்டர் கேட்ரிட்ஜஸ். ஸோ இதை தான் நாங்கள் வாங்க வந்திருந்தது. ஸோ இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி இந்த பிரிட்டா மாடலுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ மெயினாக இங்கே தண்ணியில் இருக்கிற டேப் வாட்டர் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இங்கே தண்ணியில் வந்து சில சமயம் லெட் கான்டென்ட் இருக்கும், அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்றனால கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஃபில்டர்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பிரிட்டா மாடல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டி மாடல். ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு பிராண்டட் மாடல் வந்து பிரிட்டா. ஸோ அவ்வளோதான் என்னுடைய காஸ்கோ ஷாப்பிங் முடிஞ்சது. ஹோப் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.